ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தோட வந்திருக்கோம். என்ன அப்படின்னா, துபாய் ஏர் ஷோ 2023 13 நேத்தியே ஸ்டார்ட் ஆயிட்டு 13ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் இந்த ஏர் ஷோ வந்து நடக்குது. 2 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நடக்கிற இந்த துபாய் ஏர் ஷோ அப்படிங்கிறது ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஏர் ஷோ வந்து நீங்கள் இபின் பட்டுட்டாவில் இருக்கிற ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷட்டில் விடுறாங்க. ஏன்னா அங்கே போனீங்கன்னா டிராஃபிக் அதிகமாக இருக்கும், இந்த பார்க்கிங் பிரச்சனைலாம் இருக்கும் அப்படின்ட்டு ஃப்ரீயாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த ஷட்டிலை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா துபாய் வேர்ல்ட் சென்டரில் தான் இது வந்து நடக்குது. அண்ட் தென் அந்த ஸ்கை வியூ ஆடிட்டோரியம்னு இருக்கும், அதுக்குள்ளே வந்து த கிராண்ட் வியூ அப்படின்ற ஏரியாவில் போயிட்டு, நான் கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன், கிராண்ட் ஸ்டாண்ட். அந்த கிராண்ட் ஸ்டாண்டில் போயிட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் படியில் நீங்கள் சீக்கிரம் போனீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு முன்னாடி சீட்டு கிடைக்கும், நீங்கள் ஜாலியாக உட்காந்து ஏர் ஷோவை பார்க்கலாம். இலவசமாகவே அந்த இடத்துலேருந்து உங்களால் அந்த ஆடிட்டோரியம்லேருந்து உங்களால் ஏர் ஷோ வந்து பார்க்க முடியும். ஆனால் முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்கும்ல, அதில் வந்து இலவசம் கிடையாதுப்பா, நீங்கள் டிக்கெட் வாங்கி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி வாங்கப்பா ஃப்ரீயாக ஏர் ஷோ பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல மறக்காதீங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு அமீரக வலைவலியோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஹாய்.